ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு அகுஜா ஆம்பு. அகுஜாவில் வந்து 250 வாட்ஸ் ஆம்பு. இது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி கொண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபியூஸ் போட்டால் ஃபியூஸ் நிற்கல, ஷார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். செக் பண்ணி பார்த்ததில் வந்து சீரீஸில் போட்டால் லைட்டு பிரைட்டாக எரியுது. ஸோ ஷார்ட் ஆகுது பாருங்கள், லைட் எரியும். உங்களை நான் சுவிட்சு வந்து நான் ஆஃப் பண்ணுறேன், பிரைட்னஸ் குறைஞ்சிக்கிறேன். அதே இப்போ நான் ஆன் பண்ணுறேன், சேமாக கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. சேமாக ஆன் பண்ணுறேன், லைட் பிரைட்டாக எரியுது. ஸோ ஆக்சுவலாக ஃபுல் ஷார்ட் இருக்குது. இந்த ஷார்ட்டெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டு என்ன பிரச்சனைனா உங்களுக்கு கன்வியூஸாக நான் வீடியோ போடுறேன். பை.